நட்புகளே உறவுகளே, நம்ம இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி வட்டத்தில் கார்த்திகேயன் சார் தோட்டத்தில் இருக்கோம். இவங்க மரங்கள் பார்த்திங்கன்னா நிறைய வேர்க்கரையான் வந்திருக்குது. இப்போ அதுக்கு இந்த ஸ்ப்ரேயரில் டெர்மினேட்டர் மருந்து அடிக்க போகிறோம். டெர்மினேட்டர் மருந்து அடிச்சுட்டு இந்த சிமெண்ட்டு களைச்சிக்கிட்டு இருக்காங்க. சிமெண்ட்டு வச்சு அப்போ போகிறோம். இந்த டெர்மினேட்டர் மருந்து 2 நாள் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் 3ஆம் நாள் சிமெண்ட் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மரத்தை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு தடவை டெர்மினேட்டர் மருந்தை அடிச்சுட்டு சிமெண்ட் அப்பிட்டு அதுக்கப்புறம் 2 தடவை மருந்தை ஸ்ப்ரே பண்ணலாம். ஏன்னா லேபர் கிடைக்கிற பொறுத்து, ஏன்னா லேபர் எல்லாத்துக்கும் கிடைக்க மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறேங்க. நல்லா தெரிஞ்சுக்கிறேன், கவனமாக தெரிஞ்சுக்கிறேன் நண்பர்களே. நீங்கள் வேர்க்கரையானை சுத்தம் பண்ணிவிட்டு 2 தடவை டெர்மினேட்டர் மருந்தை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சிமெண்ட் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை டெர்மினேட்டர் மருந்தை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சிமெண்ட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 தடவை டெர்மினேட்டர் மருந்து அடிக்கணும். இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன் எல்லா நண்பர்களும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பட்டுக்குளம் சீனிவாசன்.